ஸோ இப்போ நம்ம ஃபேன் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபேன் எந்தளவுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகுது அப்படிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஃபேன் X1 ப்ளூ அப்படின்ற ஃபேனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அந்த ஃபேனை ஓப்பன் பண்ணும்போது பாக்ஸோட குவாலிட்டியும் சரி, பாக்ஸோட பேக்கிங் சரி, ஒரு எக்கனாமிக் மைண்ட் இருந்துச்சு. ஸோ இதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் ஃபேனில் X1 ப்ளூ அப்படின்ற சீரியஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பர் ஃபேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிராண்டு தான். ஸோ இதில் ஃபேனோட மோட்ரு கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. பிளேடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூவில் இருக்குது. ஸோ இதுலேயே நிறைய வெரைட்டியான கலர் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்தளவுக்கு சூஸ் பண்ணி வாங்கிக்கலான்ற அளவுக்கு இருக்குது. ஸோ சூப்பர் ஃபேன் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா BLDC மோட்ரு, அதாவது ப்ரெஷ்லெஸ் DC மோட்ரு அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 வருஷம் சர்வீஸ் வாரண்ட்டி இருக்குது. ஸோ இது அசம்பிள் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், பிளைடு வந்து நல்லா ப்ளூ கலரில் திக்காக இருக்குது. அதுக்கப்புறமே இந்த ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 கவர் கொடுத்துருந்தாங்க. ஒரு கவரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரூஸ் கொடுத்துருந்தாங்க. 2வது கவரில் இந்த மாதிரி பிரேக் ஒயரில் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட் ஒரு பாக்ஸோடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு 2 ஸ்க்ரூ செட்டோடு இருந்திருக்கு. அதுக்கப்புறமே நம்ம இப்போ ஃபேன் லாக் பண்ணுறதுக்கான இந்த 2 போல்ட்டு நட் போல்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்ம ஃபேனு. இது வந்து BLDC மோட்ரு அப்படிம்பாங்க. BLDC மோட்ரு அப்படிங்கிறது ப்ரெஷ்லெஸ் DC மோட்ரு. ஸோ இதோட சேர்த்து என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூசர் மேனுவலு, அப்புறம் ஒரு வாரண்ட்டி கார்டு. வாரண்ட்டி கார்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் QR கோடு வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம யூசர் மேனுவல் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஃபேன் எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கடுத்து ஸ்பெஷலான விஷயம் எனக்கு கண்ணில் பட்டது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபோல்டபுள் கேனபி தான். அதாவது 2 கேனபி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஒவ்வொரு கேனபியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃபோல்டபுளாக இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் உடையாத அளவுக்கு நல்லா ஃபோல்டபுளாக இருக்குது. பார்த்திங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபேன் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஃபேன் அசம்பிள் பண்ணுறதுக்கு முதல்ல பார்த்திங்க அப்படின்னா 3 பிளேடையும் நம்ம நார்மலாக ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி ஸ்க்ரூ பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ நான் முதல் பிளேடை பின் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருந்துச்சு. அது மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்க்ரூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிங்க் கோட்டட் ஸ்க்ரூ தான். அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய பெயிண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிக குவாலிட்டியான பெயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ஃபேனோட இந்த ஃபுல் வியூவை பாருங்கள். இப்போ நான் ஃபேனை சுற்றும்போது, அதாவது கரெக்டாக இதோட ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஃபேனோட எல்லா பகுதியும் ஃபுல் அண்ட் ஃபுல் அசம்பிள் பண்ணி பார்த்துடலாம். அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பைப் வச்சு கிளாம் பண்ணக்கூடியது ஃபுல்லோட வியூ இப்படி தான் இருக்கும். இப்போ நான் அசம்பிள் பண்ணுறதை ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ இப்போ நம்ம ஃபேனை வந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேலே வந்து ஃபேஸ் கொடுக்கணும், கீழே வந்து நியூட்ரல் கொடுக்கணும். இதை மாற்றி கொடுத்தாலே எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபேன் வந்து ரன் ஆகும். பட் ஏன் அப்படின்னா இந்தியாவோட நியூட்ரல் லைனிங் பிரகாரம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம ஃபேஸ் ஆகும், லெஃப்ட் சைடில் இருக்கிறது நியூட்ரலாகவும் எடுத்துக்குவோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் மேலே இருக்கிறது ஃபேஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை நீங்கள் மாற்றி கொடுத்தாலும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. வாங்க ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஸோ இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மேலே ரெட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபேஸ் கொடுத்துருக்கேன். கீழே வந்து பிளாக் வந்து நான் நியூட்ரல் க்ரீன் கலர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம ஃபேனை வந்து ரன் பண்ணுவோம். ஸோ இந்த ஃபேன் வந்து ஜர்க் ஆகும் கண்டிப்பாக. காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே வந்து லூஸ் கனெக்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால தான் ஜர்க் ஆகும். இதுக்கு பம்பு அவங்க கொடுத்துருக்க கேனப்பியோடு வச்சு நீங்கள் டைட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரன் ஆகும். ஸோ இப்போ வாங்க இந்த ஃபேனை ரன் பண்ணிவிட்டு இது எவ்வளோ ஸ்பீடு எவ்வளோ வாட்ஸ் எடுத்துக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ஃபேன் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேனோட ரிமோட்டுக்கு வந்துடுவோம். ஸோ ரிமோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக 5 ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமே 6 ஹவர்ஸு 2 ஹவர்ஸ் ஸ்டாப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபேனை வந்து முழுசாக கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபேனோட எல்லாரும் அந்த வியூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்பீட் ஆன் பண்ணுறேன். ஃபேன் எந்தளவுக்கு ரன் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது அப்படியே 2வது ஸ்பீட் ரன் பண்ணுறேன். லைட் பிளிங்க் ஆகுது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் 2 வாட்டி. 3rd ஸ்பீட் அப்படிங்கும்போது 3 வாட்டி பிளிங்க் ஆகும். 4th ஸ்பீட் அப்படிங்கும்போது 4 வாட்டி பிளிங்க் ஆகும். இதே 5th ஸ்பீட் அப்படிங்கும்போது 5 வாட்டி பிளிங்க் ஆகும். ஸோ இப்போ இது 5வது ஸ்பீடில் எவ்வளோ வாட்ஸ் பவர் எடுத்துக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்தலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 ஹவர்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டைம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஹவர்ஸில் ஸ்டாப்பிங் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டைம் இருக்குது. எல்லாமே இந்த கம்பெனியோட ஓன் டிசைன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த பவர் வந்து ஃபேன் வந்து எவ்வளோ பவர் எடுத்துக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ எவ்வளோ பவர் எடுத்துக்குது அப்படிங்கிறதுக்கு
நம்ம மல்டிமீட்டர் எடுத்து ஆர்ம்ஸில் வச்சுட்டு ஏசி ஆர்ம்ஸில் வச்சுட்டு நம்ம ஃபேஸ் லைனில் எவ்வளோ பவர் எடுத்துக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக மென்ஷன் பண்ணுவோம். அதாவது 0.12லேருந்து 0.15 வரைக்கும் தான் மேக்ஸிமமாக எடுத்துக்குது. ஸோ இதை வச்சு இதோட பவர் கன்சம்ஷன் எவ்வளோ எடுத்துக்கும், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை யூனிட் வந்து எடுத்துக்கும், ஒரு நாளைக்கு நம்ம 8 மணி நேரம் ரன் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ யூனிட் எடுத்துக்குது அப்படிங்கிற வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இப்போ பவருக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரண்ட்டையும் வோல்டேஜையும் பெருக்குனீங்க அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய ஆன்சர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் அப்படிம்பாங்க. நமக்கு பவரோட ஆன்சரும் கிடச்சிருச்சு. அதாவது பவரோட ஆன்சர் தேவைங்கன்றதுக்காக P=V/I, அதாவது கரண்ட்டை வோல்டேஜ் பெருக்கிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு வேல்யூ பெருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பவரோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது வருது. ஸோ இது 8 யூனிட்டோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது நம்ம கிடைக்கிற ஆன்சர் வந்து 8ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 28, அதாவது 8ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா 225 வாட்ஸ் வந்து வருது. ஸோ இதையே நம்ம பவராக மாற்றணும். ஸோ பவரோட ஈக்குவேஷன் வந்து என்னென்னு பார்க்குறீங்க அப்படிங்க. ஸோ 8 மணி நேரத்துக்கு கிடைச்ச பவரோட வேல்யூவை நம்ம யூனிட்டாக மாற்றணும். யூனிட்டாக மாற்றுறதுக்கு நம்ம கிடைச்ச பவரோட வேல்யூ டிவைடட் பை 1000 அப்படின்னு சொல்லி கால்குலேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் யூனிட்டோட வேல்யூ. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அதாவது 8 மணி நேரத்துக்கு 0.225 யூனிட் வந்து இது எடுத்துக்குது. ஸோ இதுதான் இந்த பவர் மொத்தமாக கன்சியூம் பண்ணிக்கூடிய எனர்ஜி. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கு 4 யூனிட் எடுத்துக்கூடிய ஒரு ஃபேன் தான் இந்த சூப்பர் ஃபேன். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபேன் எந்தளவுக்கு ஸ்மூத்தாக ரன் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ இதில் இதோட டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்ரு வந்து எல்லா விதமான மோட்ரு வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஃபேனில் உள்ள பிளேடு கலர் மட்டும் டிஃப்ரென்ஸாக வரும். ஸோ இது என்னென்ன கலரில் வருது அப்படிங்கிற சாம்பிளான ஒரு இமேஜ் அவங்க கொடுத்துருக்க டெமோ பீஸை வச்சு காட்டிடலாம் வாங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் இந்த சூப்பர் ஃபேன் வந்து என்ன அளவு பவர் கன்சம்ஷன் பண்ணிக்குது, எவ்வளோ 8 மணி நேரத்துக்கு ஓட்டினா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஓட்டினா என்ன அளவுக்கு பவர் வந்து கன்சியூம் பண்ணிக்குது, எவ்வளோ யூனிட் எடுத்துக்குது. ஸோ இதோட MRP வந்து என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா 5060 rupees. ஸோ இதில் நிறைய வெரைட்டியான கலர் இருக்குது. அதையும் நீங்கள் இதுக்கு முன்னாடியே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேன் இண்டியா சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.